இன்றைக்கி இஃப்தாருக்கு ஸ்பெஷல் சிக்கன் பிரெட் பால் தான். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட ஸ்ப்ரிங் ஆனியன், கேபேஜ், பீஸ், அப்புறம் கொஞ்சம் கார்லிக் பவுடர், கரம் மசாலா, மிக்ஸ்டு ஹர்ப்ஸ், வத்தத்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து அது கூட வேக வச்சு எடுத்த போன்லெஸ் சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ப்ரெட்டை கொஞ்சம் தண்ணி வச்சு நினச்சிக்கலாம். அடுத்து அது மேலே சீஸ், அதுக்கப்புறம் அது கூடவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபையும் சேர்த்து நான் பால் ஷேப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி மல்டிக்ரெயின் பிரெட் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நார்மல் ப்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெடி பண்ண பாலை பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பரட்டிட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நோம்பு கஞ்சிக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் பிரெட் பாலும் ரெடி. என்னடா 2 பால் தான் வச்சுருக்கான்னு பார்க்காதீங்க. நான் காலிஃப்ளவரும் ஃப்ரை பண்ணேன். அதனால தான் எனக்கு 2 பாலோட ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் இஃப்தாருக்கும் டைம் ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செஞ்சுட்டு இஃப்தாரும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிச்சுட்டு மகரிப்பும் தொழுதாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.